වඩකිலும் දකුණෙනුත් தெற்கிலும் නැගෙනහිරිනුත් கிழக்கிலும் තේරු එක දේශපාලන ව්‍යාපාරයේ ඒ ජාතික ජන බලවේගය විතරයි. தெரிவு செய்வது ஒரே அரசியல் கட்சி, அது தேசிய மக்கள் சக்தி மாத்திரமே. ඒ කියන්නේ අපි එකතු වීමේ පියවර තිබුවා මහමැතිවරණයේදී. ஆகவே நாங்கள் ஒன்றுபடுத்தும் செயற்பாட்டினை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். වෙනදා ඡන්ද කියලා කියන්නේ අපි බෙදනවා. முன்பு தேர்தல் காலங்களில் மக்களை பிரிப்பார்கள். දැන් ඡන්ද කියලා කියන්නේ ජනතාව එකතු කරනවා. தற்பொழுது தேர்தல் என்று சொன்னால் மக்களை ஒன்றுபடுத்துவது. එහෙම නෙවෙයිද? அப்படி இல்லையா? ආය අපේ රටේ බෙදුණු දේශපාලන කිරි දෙනවද? இனிவரும் காலங்களில் எங்கள் நாட்டில் பிரிவினை அரசியலுக்கு இடம் கொடுப்பீர்களா? බෙදන දේශපාලන කිරි දෙනවද? பிரிக்கும் அரசியலுக்கு இடம் கொடுப்பீர்களா? ඒක ඉවරයි. அது முடிந்தது. ඒක ඉතිහාසය. அது வரலாறு. අනාගතයේ තියෙන්නේ எதிர்காலத்தில் இருப்பது එකතු කරන දේශපාලනයක. ஒன்றுபடுத்தும் அரசியல், එකතු වෙන දේශපාලනයක. ஒன்றுபடும் அரசியல். අන්න ඒක තමයි ජාතික ජන බලවේගය. அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் அரசியல். මම ඊයේ සමන්තුරේ ගියා. நான் நேற்று சம்மாந்துறைக்கு சென்றிருந்தேன், අක්කරපත්තුවේ ගියා. அக்கரைப்பட்டுக்கு சென்றிருந்தேன். විශාල ප්‍රසාදයක් සහ බලාපොරොත්තුවක් මුස්ලිම් ජනතාව තුළ පෙළගැහෙන ஒரு பாரிய எதிர்பார்ப்பும் வரவேற்பும் முஸ்லிம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. මෙතන இங்கே දෙමළ සහෝදර සහෝදරියන්, தமிழ் சகோதர சகோதரிகள், සිංහල සහෝදර සහෝදරියන්, சிங்கள சகோதர சகோதரிகள், මුස්ලිම් සහෝදර සහෝදරියන් முஸ்லிம் சகோதர சகோதரிகள் මේ සියලු දෙනා එකතු වෙනකට ඇවිල්ලා තියෙනවා. அனைவரும் ஒன்றாக இருக்கின்றீர்கள். අපේ හාමුදුරන් වහන්සේ වැඩ සිටිනවා. நமது பிக்குகள் இருக்கின்றீர்கள், අපේ මවුලතුමා සහභාගී වෙලා ඉන්නවා. நமது மௌலவி இருக்கின்ற, අපේ කුරුක්කල්තුමා සහභාගී වෙලා තියෙනවා. நமது குருக்கள் இருக்கின்ற, අපේ පියතුමාලා සහභාගී වෙලා තියෙනවා. நமது அரப்தொண்டை இருக்கின்ற. එම සමග රටක් නෙවෙයි අපිට ඕන. இவ்வாறான ஒற்றுமைப்படுத்தப்பட்ட நாடு මහා නෝදගේ நான் உங்களை காக்கின்றேன். එතුමිය අපි අවසන් කරන්න ඕනේ නැද්ද? பிரிக்கும் அரசியலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டாமா? දැන් බෙදුණු දේශපාලන ඉවරයි. இப்பொழுது பிரிக்கும் அரசியல் முடிந்தது. අපි දැන් එකතු වෙලා ඉන්නේ. நாங்கள் தற்பொழுது ஒன்றுபட்டிருக்கின்றோம். මොකද 17 වෙනිදා යාපනයට යනවා. நான் 17ஆம் தேதி මන්නාරකට යනවා. யாழ்ப்பாணத்துக்கு சென்றேன். ඒ ප්‍රදේශ ජනතාව මුණ ගැහෙනවා. மன்னாருக்கு செல்கின்றேன். அங்குள்ள மக்களை අත උතුර சந்திக்கின்றேன். දකුණ නැගෙනහිර වේදකින් තොරව සියලු ජනතාවගේ බලාපොරොත්තුව සහ අපේක්ෂාව ජාතික ජන බලවේගයේ මාලිමාව. இன்று வடக்கு தெற்கு கிழக்கு என்ற வேறுபாடு இல்லாமல் இந்த மக்களது எதிர்பார்ப்பு தேசிய மக்கள் சக்தி திசை காட்டியது. හැබැයි තැන තැන ஆனால் ஆங்காங்கே අර පැවතුණු ජාතිවාදී බලවේග, අසාර්ථකුණු ආගම්වාදී බලවේග නැවත විවිධාකාරයෙන් නැගිටින්න උත්සාහ කරමින් ஆனால் තියෙනවා. ஆங்காங்கே இந்த தோல்வியுற்ற இனவாத மதவாத அந்த சக்திகள் தற்பொழுது தலை தூக்க முயற்சிக்கின்றன. එක්ක කෝවිලක් පිළිබඳ ප්‍රශ්නයක් පටලවා ගන්නවා. ஒன்று கோவில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், එක්ක පන්සලක් පිළිබඳ ප්‍රශ්නයක් පටලවා ගන්නවා. இல்லாவிட்டால் பன்சல் தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம், එක්ක ඉඩමක් පිළිබඳ ප්‍රශ්නයක් පටලවා ගන්නවා. இல்லாவிட்டால் காணி தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம். පටලවාගෙන යලි மீண்டும் சிக்கிக்கொண்டு ජාතිවාදී දේශපාලන හිසවසවන්න උත්සාහ කරනවා. இனவாத அரசியலை தலை தூக்குவதற்கு முயற்சிக்கின்றார்கள். පන්සලක ප්‍රශ්නයක් තියෙනවා නම් பன்சல் தொடர்பான பிரச்சனை இருக்கும். ආම්තුරන් වහන්සේලා நமது பிக்குமார்கள் ගමේ පුරවැසියන්ට ඒ ප්‍රශ්න බේර ගන්න පුළුවන්. மக்களுடன் சேர்ந்து அந்த பிரச்சனை தீர்க்க முடியும். කෝවිලක ප්‍රශ්නයක් තියෙනවා නම් கோவில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை කෝවිලේ இருக்கலாம். පූජකුතුමන්ලෝ அந்த பூசகர்கள் ගමේ ජනතාවට ඒ ප්‍රශ්න විසඳ ගන්න පුළුවන්. மக்களுக்கு முடியலான பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும். එහෙම නෙවෙයිද? அப்படி இல்லையா? වැඩ මොකද කරන්නේ? ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? උඩින් ඒකට දේශපාලනයක් බස්සනවා. அதற்கு மேலிருந்து அரசியலை அவர்கள் දේශපාලන විද්‍යාවට කරනවා. அது பிரிவினையை தோற்றுவிக்கின்றது. පන්සල අපේ කියලා සිංහල බෞද්ධය උරුසි කරනවා. சிங்கள பௌத்தர்கள் பன்சல் எமது என்று அவர்கள் கோஷங்களுக்கு පන්සල එපා කියලා දෙමළ උරුසි කරනවා. பன்சல் வேண்டாம் என்று தமிழ் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். ඒක පිටිපස්සේ තියෙන ජාතිවාදී දේශපාලනය. அதற்கு பின்னால் இருப்பது இனவாத அரசியல். එහෙම නෙවෙයිද? அவ்வாறு இல்லையா? අයි ඊට වෙනවද මේ ජාතිවාදී දේශපාලනයට? நீங்கள் மீண்டும் இந்த இனவாத அரசியலுக்கு இடம் கொடுப்பீர்களா? මතක තියාගන්න ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தேசிய மக்கள் අපේ சக்தி ජාතිවාදයේ මුළුමනින්ම අවසන් කොට තිබෙනවා. இனவாதத்தை முற்றுமுழுதாக தோல்வி. ජාතික සමගිය ගොඩනගීම සඳහා අපි කටයුතු කරමින් තිබෙනවා. தேசிய ஒற்றுமையை நாங்கள் உறுதியாக கட்டியமைத்துக் கொண்டிருக்கின்றோம். එහෙම රටක් අපිට වුණා. அவ்வாறான நாடு நமக்கு தேவை. විශේෂයෙන්ම விசேடமாக අපි බලය අරන් මාස 6කට ආසන්න කාලයක් ගත වෙමින් තිබෙනවා. நாங்கள் தற்போது அதிகாரத்துக்கு வந்து 6 மாதங்களாக இருக்கின்றது. කිසි ජාතිවාදී ගැටුමක් අපේ රටේ සිද්ධ වුණාද? எந்த விதமான இனவாத முரண்பாடுகள் இந்த நாட்டில் இடம்பெற்றிருக்கின்றதா? ඉස්සර මතකද? முந்தி ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? දිගන ගිනි තියෙනවා. திகனையில் தீ வைப்பார்கள், අලුත්ගම ගිනி තියෙනවා. அலுத்கமைக்கு தீ வைப்பார்கள், අකුරණ පල්ලියට පහර දෙනවා. அக்குருட பள்ளிவாசலுக்கு தாக்குதலை மேற்கொள்வார்கள், මාවනල්ලේ බුදු පිළිමයට පහර දෙනවා. மாவட்டலை புத்தர் சிலைக்கு தாக்குதல் மேற்கொள்வார்கள், සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයා අතර ගැටුම ඇති කරනවා. சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலே பிரிவினை ஏற்படுத்துவார்கள். එහෙම දේශපාලනයක් අපේ රටේ තිබුණා. அவ்வாறான அரசியல் இந்த நாட்டில் இருந்தது. දැන් එහෙම දේශපාලනයකට ඉඩ දෙනවද? அவ்வாறான அரசியலுக்கு இப்போ இடம் கொடுப்பதா? ඒක අවසන් මතක තබා ගන්න. அது முடிவடைந்து விட்டது. ஞாபகம் සියලු வைத்துக் கொள்ளுங்கள். ජනයාගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන, அனைத்து மக்களின் உரிமைகளை பாதுகாத்து සියලු ආගම්වලට ගෞරව කරන,
எல்லா மதத்திற்கும் கௌரவத்தை செலுத்தும். සියලු ජනතාවගේ අයිතිවාසිකම් වෙනුවෙන් පෙනී සිටින அனைத்து மக்கள் உரிமைகளுக்காகவும் ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. இன்று அரசாங்கம் ஒன்று இருக்கின்றது. ඒ ආණ්ඩුවක් වෙනුවට අපිට ඕන. அவ்வாறான அரசாங்கம் தான் எங்களுக்கு தேவை. සමගිය ආණ්ඩුවක් වෙනුවට අපිට ඕන. ஒற்றுமை அரசாங்கம் தான் தேவை. අපි සමගිය ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. அந்த ஒற்றுமையான அரசாங்கம் தற்பொழுது இருக்கின்றது. මේක තමයි අපි ඉස්සරහට ගෙනියන්න ඕන. இதைத்தான் நாங்கள் முன்னே எடுத்துச் செல்ல வேண்டும். මෙතනින් පිට දේශපාලන කරනවා මට කියන්න. இதற்கு அப்பால் அரசியல் இருக்கும் என்றால் எனக்கு சொல்லுங்கள். ජාතික ජනබලවේගය නැතුව වෙන කවුද ඉන්නේ? தேசிய மக்கள் சக்தி இல்லாமல் யார் இருக்கின்றார்கள்? නමක් කියන්න. பேரை சொல்லுங்க. කවුද ඉන්නේ? කවුරුත් නැහැ. නේද? කිසි නමක් අද දේශපාලන ඔක්කොම මෙතනකට කොට ගෙලා තියෙන්නේ. இன்று அரசியல் அனைத்தும் இங்கு குவிந்திருக்கின்றது. හැබැයි මම දන්නවා විශේෂයෙන්ම ஆனால் எனக்கு தெரியும் விசேடமாக පරාජයට පත්වෙච්ච කණ්ඩායම් தோல்வி அடைந்த அணிகள் විශේෂයෙන් මුස්ලිම් ජනතාව ඉලක්ක කරගෙන අසත්‍ය ප්‍රචාර දියත් කරගෙන விசேடமாக முஸ்லிம் மக்களை இலக்கு வைத்து போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு මුස්ලිම් ජනතාවට සලකන්නේ නැහැ. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் முஸ்லிம் மக்களுக்கு அவர்கள் கணக்கெடுப்பதில்லை, මුස්ලිම් ජනතාව දිහා බලන්නේ නැහැ. முஸ்லிம் மக்களை பார்ப்பதில்லை කියනවා නේද? அப்படி சொல்றாங்க. මම දන්න WhatsApp group වල යන ඒවා. எனக்கு தெரியும் வாட்ஸ்அப் குரூப்ல போற விஷயம். යනවා නේද කිව්වා? அப்படி போறதானே? අන්නේ ඒකට WhatsApp group එකේ social media වල යන post එක බලන්න කලින් දැන් මේක උඩ කියලා බලන්න. அந்த வாட்ஸ்அப் குரூப்லயோ சோஷியல் மீடியாலயோ யார் சரி போஸ்ட் போடுறாங்கன்னு சொன்னா யார் போட்டோம் பாருங்க. කවුද? யார் போடுறது? කවුද? யார் போடுறது? ඔය හැම post එකක් පිටිපස්සෙම කට්ටියක් ඉන්නවා. அந்த எல்லா போஸ்டுக்கு பின்னாலேயும் ஒரு சில ஆட்கள் இருக்கிறாங்க. වැඩිපුර කවුද දන්නවද? கூடுதலா யார் இருக்கிறாங்க? පිටිපස්සේ ඉන්නේ. யார் பின்னுக்கு இருக்கிறது? ගහක් மரம். හරිද? මොකද කියන්නේ? சரியா? මේකයි කතාව. இதான் கதை. ඉන්නවා ඒගොල්ලෝ පරාජිත දේශපාලන ව්‍යාපාරයක්. මම ඕගොල්ලන්ට කියන්නම් විශේෂයෙන්ම අපි ආණ්ඩුව හදපු වෙලාවේ අම්පාර දිස්ත්‍රික්කයේ අපිට മന്ത്രി දුර